ஹலோ ஹாய் வணக்கம். புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான்வெஜ் கிடையாதுன்னும் போது நம்ம வெஜ் தான் சாப்பிட்டாகணும். ஸோ வெஜ் மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம் நந்தனா பேலஸ்லேருந்து. வாங்க என்னென்ன இருக்குது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு லார்ஜ் சைஸ் அப்பளம் கொடுத்துருந்தாங்க, கூட மோர் மிளகும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அவங்களுடைய கடை ஸ்பெஷல் சட்னி ஒன்று கொடுத்துருந்தாங்க. தென் பாயசம் ஸ்வீட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. கேர்டு ஒரு கப்பில் கொடுத்துருந்தாங்க. உருளைக்கிழங்கு பொரியல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. கீரை கூட்டு, சாம்பார், ரசம். ஒரு பர்சன் நல்லா சாப்பிட்ற அளவுக்கு ரைஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க பாக்ஸ்லாம். ப்ளஸ் அவங்களுடைய ஸ்பெஷல் கன் பவுடர்னு சொல்லிட்டு ஒரு பவுடர் கொடுத்துருந்தாங்க. நைட் கீ கொடுத்துருந்தாங்க. ஊறுகாய் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 ஐட்டம்ஸ் இருந்துச்சு. 160க்கு ஒர்த்து. சரி வாங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். ரைஸ் நல்லா ப்ராப்பராக பாலியாக இருந்துச்சு. பொரியலும் அருமையாக இருந்துச்சு. கீரை பொரியல் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக, தால் நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் பாயசம் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சு. கன் பவுடர், கீ செம்ம காம்பினேஷன். சட்னி நம்ம ஊர் கடல சட்னி மாதிரி தான் இருந்துச்சு. ரசம், சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு. இது சாம்பாரா இல்லை குழம்பான்னு சொல்ல தெரியல. பட் எல்லாமே ஒரு காம்போ பேக் நல்லா இருந்துச்சு. புரட்டாசி மாதம் ப்ராப்பர் லஞ்ச்.